ഓം ഹ്രീം തത്പുരുഷായ വിദ്മകെ വഗ്ഗരതുണ്ടായ ധീമഹി തന്നോ തന്തി പ്രക്ഷോദയ. ഓം ആദിത്യായഷ ഷോമായ മംഗളായ ബുധായഷ ഗുരു ചുക്കുര സനയം യക്ഷ രാഘവ ഖേദവ നമക. ഉലക മക്കൾ അനവർക്കും രാജയോഗ അൻപ് വണക്കം. ഇരുപത് പന്ത്രണ്ട് ഇരണ്ടായിരത്തി പതിനെട്ട് വിളമ്പി വരുടം മാർഗളി മാതം ഐന്താം തീയതി വ്യാഴക്കിഴമയായ ഇന്നയ തീയതി ദ്വാദശി അധികാളി നാലു മണി ഇരുപത്തി എട്ട് നിമിടങ്ങൾക്ക് പിൻപ് ത്രയോദശി നക്ഷത്രം ഭരണി അധികാളി ഇരണ്ട് മണി മുപ്പത്തി എട്ട് നിമിടങ്ങൾക്ക് പിൻപ് കൃത്തികൈ നല്ല നേരം കാലൈ പത്ത് മണി നാൽപ്പത്തൈന്ത് നിമിടത്തിലിരുന്ന് പതിനോറ് മണി നാൽപ്പത്തൈന്ത് നിമിടം വരെ രാഘുകാലം മധികം ഒരു മണി മുപ്പത് നിമിടത്തിലിരുന്ന് മൂന്ന് മണി വരെ യമകണ്ഠം കാലൈ ആറ് മണിയിലിരുന്ന് ഏഴ് മണി മുപ്പത് നിമിടം വരെ കുളികൈ കാലം കാലൈ ഒൻപത് മണിയിലിരുന്ന് പത്ത് മണി മുപ്പത് നിമിടം വരെ ഇന്നയ ചന്ദ്രാസ്തമ നക്ഷത്രം സ്വാതി വിഷാകം. പിറദോഷം ഇരിക്കക്കൂടിയ പൊതുവാകവേ പിറദോഷങ്ങളെ ഉങ്ങളുടെ ജനനകാലത്തിൽ ഏർപ്പെടക്കൂടിയ ദോഷങ്ങളെ അന്ത പിറദോഷങ്ങളെ വിളക്കക്കൂടിയ പിറദോഷങ്ങളിൽ നിന്ന് തർക്കാത്ത കൊല്ലക്കൂടിയ അമപ്പ് പിറദോഷത്തിക്ക് ഉണ്ടാണ് സിറപ്പ്. ഇന്നയ നാളുക്ക് പിറപ്പ് എൻ ഇരണ്ട് വിധി എൻ ഏഴ് പഞ്ചഭൂത ശാസ്ത്രപ്പടി കീഴ് നോക്കു നാളാകിയ ഇന്നയ നാളിൽ ഇരുപത്തിയേഴ് നക്ഷത്രങ്ങളെ ഉള്ളടക്കിയ പന്ത്രണ്ട് രാശികൾക്കാണ് ദിനപ്പളങ്ങളെ പാക്കലാം. അഞ്ചാ നെഞ്ചമും ആദരിക്കും ഗുണമും ഇയൽബാകവേ അമയപ്പെട്ട മേഷരാശിയെ സാർന്ന ഭാഗ്യവാൻകൾക്ക് എടുത്ത കാര്യത്തിൽ ഏറ്റം കിടക്കക്കൂടിയ യഥാർത്ഥമാണ് നാൾ. നവഗ്രഹ ഗോചാര ശാസ്ത്രപ്പടി ജന്മരാശിക്ക് സപ്തമസ്ഥാനത്തിലെ ശുക്ര ഭഗവാൻ ആക്ഷി പെട്ടിരിക്കുന്നത്. പൊതുവാകവേ സപ്തമസ്ഥാനാധിപതി ഒരു ജാതകത്തിൽ ആക്ഷി പെട്ടിരുന്നെങ്കിലേ സത്തമില്ലാത്ത വെറ്റികളെ മൊത്തമാകവേ സന്ധിക്ക മുടിയും. നീണ്ട നാൾ എതിർപാർത്ത ഇയക്കമും നീണ്ട നാൾ എതിർപാർത്ത കണവുകളും നിറവേറക്കൂടിയ വായ്പ ഇന്നയ നാളുകൾ ഉണ്ടാണ് സിറപ്പ്. അസ്ട്രോബയോരിത ശാസ്ത്രപ്പടി അഷ്ടമസ്ഥാനത്തിലെ മാന്തി ഭഗവാൻ ഇരിക്കുന്നതാല് മനവിയൻ ആലോചനയെ മതിത്ത് ചെയൽപെടുവത് നല്ലത്. ആൺമീക ശാസ്ത്രപ്പടി ഇന്നയ വഴിപാട്ട് ദൈവം ഏരിയൂർ എല്ലൈ മാതാ. അധിഷ്ഠയൻ ഇരണ്ട് അനുകൂലമാണ് വർണ്ണം സെമ്മഞ്ചൽ അധിഷ്ഠ എഴുത്തുക്കൾ എസ് ഇജറ്റ്. വകയാണ എണ്ണമും വാഴ്ക്കയിൽ തിന്നമും ഇയൽബാകവേ അമയപ്പെട്ട ഋഷഭരാശിയെ സാർന്ന ഭാഗ്യവാൻകൾക്ക് വീൺ വിരയങ്ങൾ കുറയക്കൂടിയ അത്ഭുതമാണ് നാൾ. നവഗ്രഹ ഗോചാര ശാസ്ത്രപ്പടി രാശി അധിപതി ശുക്ര ഭഗവാൻ ശത്രുസ്ഥാനത്തിൽ ആക്ഷി പെട്ടിരിക്കുന്നതിനാല് നീണ്ട നാൾ എതിർപ്പുകൾ തവിടുപൊടിയാകക്കൂടിയ സൂഴ്നിലെ ഉരുവാകും. ഒരു ചില ഭാഗ്യവാൻകൾക്ക് എതിർപ്പുകൾ മൂലമാകവേ സിറപ്പുകളെയും മതിപ്പുകളെയും സന്ധിക്കക്കൂടിയ വായ്പ ഇന്നയ നാളുക്ക് ഉണ്ടാണ് പൊറുപ്പാണ് സിറപ്പ്. അസ്ട്രോബയോരിത ശാസ്ത്രപ്പടി ഏഴാം ഇടത്തിലെ മാന്തി ഭഗവാൻ ഇരിക്കുന്നതാല് എൽ ദാന പ്രാർത്ഥന വെച്ചിരിക്കുന്നത് നല്ലത്. ആൺമീക ശാസ്ത്രപ്പടി ഇന്നയ വഴിപാട്ട് ദൈവം മലയാള ഭദ്രകാളി. അധിഷ്ഠയൻ ഐന്ത് അനുകൂലമാണ് വർണ്ണം മഞ്ചൽ അധിഷ്ഠ എഴുത്തുക്കൾ എഫ് എക്സ്. മിടുക്കാന തോറ്റമും തുടുക്കാന പേച്ചും ഇയൽബാകവേ അമയപ്പെട്ട മിഥുനരാശിയെ സാർന്ന ഭാഗ്യവാൻകൾക്ക് പാതിപ്പേ ഇല്ലാത്ത പണ വരവ് കിടക്കക്കൂടിയ പക്വമാണ് നാൾ. നവഗ്രഹ ഗോചാര ശാസ്ത്രപ്പടി ധന കുടുംബ വാക്കുസ്ഥാനാധിപതി ചന്ദ്രഭഗവാൻ ഉപജയ ലാഭസ്ഥാനത്തിൽ ഇരിക്കുന്നതിനാല് കേട്ട ഇടത്തിലെ ഉദവിയും നീണ്ട നാൾ എതിർപാർത്ത പദവിയും ഇന്നയ നാളിൽ അമയും. ഉദ്യോഗത്തിൽ ഉള്ളവർക്ക് ദിഢീർ പദവി ഉയർവ് കിടക്കക്കൂടിയ വാക്യം അന്ത പദവി ഉയർവോട് വന്ന് പാത്തീങ്കന്നാ ഒന്ന് സിറിയതാക അല്ലെ പെരിയതാക അമയും. ഉങ്ങളുടെ ജനനകാല ഗ്രഹനിലകളെ പൊറത്ത് എത് എപ്പടി ഇരുന്നാലും പദവിയും പട്ടമും കിടക്കക്കൂടിയ നാളാക ഇന്നയ നാൾ അമയുത്. അസ്ട്രോബയോരിത ശാസ്ത്രപ്പടി ജന്മരാശിക്ക് ആറാം ഇടത്തിലെ മാന്തി ഭഗവാൻ ഇരിക്കുന്നതാല് അരിസി ദാന പ്രാർത്ഥന വെച്ചിരിക്കുന്നത് നല്ലത്. ആൺമീക ശാസ്ത്രപ്പടി ഇന്നയ വഴിപാട്ട് ദൈവം വായുലിംഗേശ്വരർ അധിഷ്ഠയൻ ആറ് അനുകൂലമാണ് വർണ്ണം ഇളം പച്ചൈ അധിഷ്ഠ എഴുത്തുക്കൾ എഫ് ജെ. മുർപ്പോക്ക് ചിന്തനയും മുതന്മൈ തകുതിയും ഇയൽബாகவே അമയപ്പെട്ട കടകരാശിയെ சார்ந்த ഭാഗ്യവാൻകൾക്ക് വായ്പേച്ചു மூலமாகவே வருமானங்கள் பெருகக்கூடிய வகையான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ജന്മരാശിക്ക് സുഖസ്ഥാനത്തിലെ സുഖസ്ഥാനാധിപതി ശുക്ര ഭഗവാൻ ആച്ചി രാശി അധിപതി ചന്ദ്രഭഗവാൻ ജീവനസ്ഥാനത്തിലെ അമപ്പ് പഞ്ചമസ്ഥാനത്തിലെ ഗുരു ഭഗവാനും ബുധൻ ഭഗവാനും ഇണപ്പ് ഇന്ന മാറാണ് അമപ്പുകൾ ഇരിക്കുന്നതിനാല് മതിപ്പ് മര്യാദ അതും മേലാണ് സിറപ്പ് ഇന്നയ നാളിൽ സേരും. എന്ത തൊഴിലാകിരുന്നാലും എന്ത ഉദ്യോഗമാകിരുന്നാലും അനത്ത് തുറയിൽ ഉള്ളവർക്കും നനത്ത് പാർത്ത മഹിഴ്ച്ചി വളർച്ച ഇന്നയ നാളിൽ അമയും.
அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி ஐந்தாம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால தானிய தான பிரார்த்தனை வச்சுக்கிறது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் காரமடை ரங்கநாதர். அதிர்ஷ்டையன் 9 அனுகூலமான வர்ணம் அடர்ந்த சிவப்பு அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜி வி. அரசியல் ஆசையும் ஆன்மீக பற்றுதலும் இயல்பாகவே அமையப்பெற்ற சிம்ம ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு பிள்ளைகள் வகையில் இருந்த தொல்லைகள் விலகக்கூடிய நிம்மதியான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி சப்தமஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் பாக்கியஸ்தானத்தில் சந்திர பகவானும் இருக்கிறதுனால நீண்ட நாள் அரசியல் ஆசை நிறைவேறும். அரசாங்க உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு தடைப்பட்ட பதவி உயர்வு இன்றைய நாள் அமையும். ஒரு சில பேர் குடும்பத்தை பிரிந்து அங்கொன்றும் இங்கொன்றுமாக உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலை மாறி இருவரும், அதாவது கணவன் மனைவி இருவரும் ஒரே ஊரில் வேலை பார்க்கக்கூடிய உத்தியோகம் பார்க்கக்கூடிய அமைப்பு இன்றைய நாளில் சிறப்பாகவே அமையும். அதாவது உள்ளம் எதிர்பார்த்த இடமாற்றம் இன்றைய நாளில் அமையும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு 4 இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால வஸ்திர தான பிரார்த்தனை வச்சுக்கிறது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் ஆதிசேஷன். அதிர்ஷ்டையன் 7 அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம் அதிர்ஷ்ட எழுத்துக்கள் சி எக்ஸ். புத்தி சாதுரியமும் புகழ்மிக்க வாழ்வும் இயல்பாகவே அமையப்பெற்ற கன்னி ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு வியாபாரத்தில் வெகு லாபம் கிடைக்கக்கூடிய விறுவிறுப்பான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி இன்றைய நாளும் சந்திராசிரமம் இருந்தால் கூட சுகஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்கிறது, பஞ்சமஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறது, பாக்கியஸ்தானாதிபதி சுக்கர பகவான் தன குடும்ப வாகஸ்தானத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறது. இதுவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சந்திராசிரமத்திற்கு மேலாக சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் கிரக அமைப்புகள் இருக்குது, பயப்பட வேண்டாம். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 3 இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால பால் தான பிரார்த்தனை வச்சுக்கிறது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் சிதம்பர நடராஜர். அதிர்ஷ்டையன் 3 அனுகூலமான வர்ணம் ஆரஞ்சு அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஆர் எல். தர்ம சிந்தனையும் தார்மீக எண்ணமும் தகுதியோடு அமையப்பெற்ற துலாம் ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு அன்பும் அரவணைப்பும் கிடைக்கக்கூடிய அமைதியான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் சப்தமஸ்தானத்தில் சந்திர பகவானும் இருக்கிறதுனால திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் நிச்சயமாகும். கடந்த காலங்களில் திருமணமாகி இருமணம் ஒத்துப்போகாமல் பிரிந்த குடும்பங்கள் இன்றைய நாளில் ஒன்று சேரும். பிள்ளைகள் வகையில் பெருமைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இன்றைய நாளுக்கு உண்டான சிறப்பு. அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு 2 இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால பறவைகளுக்கு உணவு தான பிரார்த்தனை வச்சுக்கிறது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் புத்தடி மாரியம்மன். அதிர்ஷ்டையன் 4 அனுகூலமான வர்ணம் கரு நீலம் அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இ டபிள்யூ. சஞ்சலமான நேரங்களில் கூட சந்தோஷமாக வளம் வர தெரிந்த விருச்சிக ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு ஏராளமான பண வரவு கிடைக்கக்கூடிய யதார்த்தமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசியிலேயே தன காரகனும் உப ஜெய லாபஸ்தானாதிபதி புதன் பகவானும் இணைந்து இருக்கிறதுனால எதிர்பார்த்த பண வரவுகள் எதிர்பார்த்தபடியே அமையும். கடந்த காலங்களில் கடன் கொடுத்த பழைய பாக்கிகள் இன்றைய நாளில் பக்குவமாக வசூலாகும். புதிய கடன் கொடுக்கக்கூடிய அமைப்பு அந்த கடன் வந்து எந்த விதமான தொந்தரவும் இல்லாமல் தொல்லைகள் இல்லாமல் வந்து சேரக்கூடிய அமைப்பு இதுவெல்லாம் இன்றைய நாளுக்கு உண்டான சிறப்பு. அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி ஜென்ம ராசியிலேயே மாந்தி பகவான் இருக்கிறதால நெகம் வெட்டுவதை தவிர்த்துக்கிறது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் படியூர் பச்சவாளையம்மன். அதிர்ஷ்டையன் 1 அனுகூலமான வர்ணம் செந் சிவப்பு அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எக்ஸ் என். தனித்துவ தன்மைகள் நிறைந்த தனுசு ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு நிம்மதியும் வெகுமதியும் நிதர்சனமாக கிடைக்கக்கூடிய நிலையான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு பாக்கிய ஸ்தானாதிபதி சூரிய பகவான் ஜென்ம ராசியிலேயே இருக்கிறது அற்புதமான சிறப்பு. பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் குரு பகவானும் சூரிய பகவானும் சம்மந்தப்பட்டதுன்னு வைங்களே, அதாவது 2 கிரகங்களும் ராஜ கிரகங்களாக இருக்கிறதுனால ராஜ யோகத்தையும் அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிகாரத்தையும் அரசாங்க உத்தியோகத்தில் அதிகாரமான பதவி கிடைக்கக்கூடிய பாக்கியத்தையும் உணர முடியும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 12 இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால பெரியவங்களுடைய ஆலோசனையை மதிக்கிறது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் காடையூர் கன்னியம்மன். அதிர்ஷ்டையன் 9 அனுகூலமான வர்ணம் கரும்பச்சை அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஒய் வி.
மகத்தான காரியங்களை கூட பகட்டாக செய்து காட்டும் மகர ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு உன்னதமான உயர்வுகள் கிடைக்கக்கூடிய நன்மையான நாள். நவ கிரக கோச்சார சாஸ்திரப்படி பஞ்சமஸ்தானாதிபதி சுக்கர பகவான் ஜீவனஸ்தானத்தில் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால அதாவது நீண்ட நாள் எதிர்பார்த்த உத்தியோகம் அமையும். ஏற்கனவே உத்தியோகத்தில் உள்ளவங்க நம்ம சொந்த தொழில் பண்ணலாம், அல்லது ஒரு வியாபாரம் பண்ணலாம், அல்லது சுய தொழில் ஆரம்பித்து நாமளும் முதலாளி ஆகலாம் அப்படிங்கிற உங்களுடைய எண்ணங்கள் இன்றைய நாளில் பலிதமாகும். குறிப்பாக தொழிலாளி அப்படிங்கிற நிலையிலிருந்து முதலாளி அப்படிங்கிற முன்னேற்ற பாதைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இன்றைய நாளுக்கு உண்டான சிறப்பு. அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 11 இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால ஆடம்பரத்தை அடியோடு தவிர்ப்பது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் கால பைரவ கருப்பராயர். அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் MC. அலட்டி கொள்ளாமலும் அடுத்தவங்களை பகைத்து கொள்ளாமலும் வாழ தெரிந்த கும்பராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு இனிய நட்புகளால் பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு பஞ்சமஸ்தானாதிபதி புதன் பகவான் ஜீவனஸ்தானத்தில் தனகாரகரோடு சேர்ந்து இருக்கிறதுனால உத்தியோகத்தில் உயர்வு கிடைக்கும். உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு நல் உத்தியோகம் நாடி வரும். ஏற்கனவே வெளிநாட்டில் உத்தியோகம் பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு சில பாக்கியவான்களுக்கு வெகுமதிகள் மிகுதியாகும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு 10 இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால பதட்டம் தவிர்ப்பது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் கஜமுக கணபதி. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் PV. மகிழ்வான நிகழ்வுகளை மனதார நேசிக்கக்கூடிய மீன ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு சிட்டு போல செயல்பட்டு சில்லறையை அள்ளக்கூடிய நல்ல நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் ராசி அதிபதி குரு பகவான் புதன் பகவானோடு சேர்ந்து இருக்கிறது அற்புதமான சிறப்பு. குடும்ப தேவைகளும் அடிப்படை தேவைகளும் பூர்த்தியாகும். ஆடம்பர தேவைகளும் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு இன்றைய நாளில் அதிகமாகும். பெண்களுடைய அங்கத்திற்கு தேவையான தங்கம் வாங்கி சேர்க்கக்கூடிய அளவுக்கு வருமானம் மிகுதியாகும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு 9 இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால வெறுப்பை தவிர்த்து பொறுப்போடு செயல்படுவது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் நெல்லையப்பர். அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் ராமர் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் MJ. அனைவருக்குமே ராஜயோகம் தரக்கூடிய இன்றைய ஆன்மீக அதிர்ஷ்ட மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது உங்களுடைய வம்சாவளி தெய்வமாக விளங்கக்கூடிய குல தெய்வத்தையோ அல்லது கஷ்டகாலங்களை துஷ்டமாக்கக்கூடிய இஷ்ட தெய்வத்தையோ நினச்சி வலதுகை மோதிர விரலால் பூமாதேவியை தொட்டு நமஸ்காரம் வச்சுக்கிட்டா இன்றைய நாளில் உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட செல்வங்களையும் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் சிந்தாமல் சிதறாமல் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய பாக்கியத்தை உணர முடியும். அப்படிப்பட்ட அனைவருக்குமே ராஜயோகம் தரக்கூடிய இன்றைய ஆன்மீக அதிர்ஷ்ட மந்திரம் ஓம் பரே சாய நம. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேங்க, ஓம் பரே சாய நம. இந்த மந்திரத்தை நிகழ்ச்சியில் சொன்ன மாதிரி பயன்படுத்தி மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்தி பெத்தவங்க முன்னாடியும் மற்றவங்க முன்னாடியும் பெருமையான வாழ்க்கையை நீங்கள் வாழணுங்கிறதுக்காக நான் பிரார்த்தனை பண்ணுறேன். ஆன்மீக தகவல் இன்றைய பகுதியில் துக்க நிகழ்வுகளில் கலந்து கொள்ளும் பொழுது ஒரு சில பேர் அங்கே வந்து ஏதாவது சாப்பிட்டோம் அப்படின்னா அவர்களுக்கு சேருவதில்லை, உடம்புக்கு சேர்றதில்லை. எதனால் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, யார் ஒருவர் ஜாதகத்தில் குரு பகவான் தனகாரகன் புத்திரகாரகன் நவகிரகங்களிலேயே சுப கிரகமாக விளங்கக்கூடிய அனுகிரகமாகிய குரு பகவான் நல்ல இடத்துல இருந்துகிட்ருக்கிறாரோ அந்த ஜாதகர் இந்த மாதிரியான துக்க நிகழ்வுகளில் கலந்து கொள்ளும் பொழுது ஏதாவது சாப்பிட்டால் சேருவதில்லை அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயம். அதே சமயத்தில் யார் ஒருவர் கையில் குரு மேடு உயர்ந்து இருந்துகிட்டு இருக்குதோ அல்லது யார் ஒருவர் கையில் வந்து சங்கு சக்கரம் இருந்துகிட்டு இருக்குதோ அதாவது ஸ்டார் சம்பந்தப்பட்ட கோடுகள் இருந்துகிட்டு இருக்குதோ அந்த மாதிரியான பாக்கியவான்கள் இந்த மாதிரியான நிகழ்வுகளில் ஒரு சாப்பாடு அப்படிங்கிறத விட பச்சை தண்ணீர் கூட அருந்தாமல் இருக்கிறது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அற்புதமான தத்துவத்தை பதிவு செய்து மீண்டும் நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றியுடனும் வாழ்த்துக்களுடனும் உலக மக்களுக்கான பிரார்த்தனையுடனும் உங்கள் ராஜயோகம் டாக்டர் K. ராம்.